Hi, hello friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா வீட்லயே சின்னதா எப்படி வாட்டர் ஃபவுண்டை எப்படி ரெடி பண்ணி சொல்ல பார்க்க போறோம். இப்போ பாத்தீங்கன்னா ரெண்டு பாட்டில் வச்சிருக்கேன். ப்ளஸ் மோட்டார் அப்புறம் சுவிட்ச் அவ்வளவுதான். சரி பாத்தீங்கன்னா நல்லாவும் இருக்கு, சூப்பராகவும் இருக்கு. வீடியோ கூட நம்ம ரெடி பண்ணலாம். சரி வாங்க இப்போ இதை எப்படி ரெடி பண்ணி சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இது செய்யறதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா ரெண்டு எம்டி பாட்டில், பேட்டரி ஒன்று, அதோட கனெக்டர், சுவிட்சு, அப்புறம் மோட்டரு, அப்புறம் ஒரு சின்ன பைப்பு. ஸோ இருந்தால் போதும், நம்ம ரெடி பண்ணிடலாம். சரி வாங்க இப்போ ரெடி பண்ணுவோம். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோன்னா இந்த கேப் தேவையில்லை, ஏன்னா இது பேஸ்மெண்ட்டாக வச்சு தான் மேலே வைக்க போகிறோம். இப்போ என்ன பண்ணுவோம்னா இது ஸ்ட்ரெயிட்டாக அந்த அளவு வச்சு சால்ட்ரிங் வச்சு ஹோல்ஸ் போடணும். போட்டுட்டு இங்கே மேலே ஒரு 5 ஹோல்ஸ், சின்ன ஹோல்ஸ். என்னென்னா இந்த மேலே டாப் அளவுக்கு ஒரு ஹோல்ஸ், பெரிய ஹோல்ஸு, ஏன்னா உள்ளே போகிறதுக்கு. அதுக்கப்புறம் மேலெலாம் ஒரு குட்டி குட்டி ஹோல்ஸ், ஏன்னா தண்ணி மேலேருந்து வர மாரி. ஸோ இப்படி வச்சு பண்ணுற மாரி. சரி வாங்க இப்போ இதுக்கு ஹோல்ஸ் போடலாம். ஹோல்ஸ் போட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதோ இப்போ பார்த்தீங்கன்னா ஸோ இந்த உள்ளே போகிற மாரி ஹோல்ஸ் போட்டாச்சு, பெரிய ஹோல்ஸாக. ஸோ இந்த பாட்டில் கேப் வந்து உள்ளே போகிற மாரி. ஸோ அப்புறம் மேலே ஒரு குட்டி குட்டி ஹோல்ஸ், ஒரு 5 ஹோல்ஸ், ஏன்னா இது மூலிமா தான் நம்மளுக்கு தண்ணி வெளில வரதுக்காக ஒரு 5 ஹோல்ஸ். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போடலாம். நான் சும்மா இப்போதைக்கு 5 போட்டிருக்கேன். ஸோ இப்போ என்ன பண்ணோன்னா இது நம்ம உள்ளே வச்சுட்டு ஃபஸ்ட்டு ரெடி பண்ணுவோம். என்ன பண்ணோன்னா இதை வச்சுட்டு நம்ம வந்து க்ளூ கன் போட்டு ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிடணும், ஏன்னா அப்போ தான் தண்ணி வெளில வராத மாரி. ஸோ இப்படி வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். ஸோ வாங்க க்ளூ கன் போட்டு க்ளோஸ் பண்ணலாம். இல்லைனா உங்கள்கிட்ட ஏதாவது செல் டேப் ஏதாவது வேறு ஏதாவது கம் இருந்தால் போட்டு இருந்தாலும் போட்டு ஒட்டிடலாம். வாங்க ஒட்டிட்டு எப்படின்னு பார்ப்போம். இதோ ஃப்ரெண்ட்ஸ் ஒட்டியாச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா இங்கே மேலே வர மாரி க்ளூ கன் போட்டு நல்லா ஒட்டிட்டேன். ஸோ கீழே ஹோல்ஸ் பண்ண போட்டு மோட்டரோட பைப் ஒன்று வச்சுட்டேன். ஸோ பார்த்தீங்கன்னா செட்டிங்ஸ் முடிஞ்சிச்சு. இப்போ வந்து ஒயர் கனெக்ஷன்ஸ் தான் தரணும். ஸோ ஒயர் கனெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒயர் கனெக்ட் பண்ணிட்டு நம்ம அப்புறம் தண்ணியில் வைக்கலாம். ஸோ இப்போ ஒயர் கனெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பேட்டரியில் மோட்டர்லேருந்து வர ரெட் ஒயரையும் பேட்டரியில் ரெட் ஒயரையும் கனெக்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு இது நல்லா டைட்டாக கனெக்ட் பண்ணுறேன், அவராத மாதிரி. ஸோ இப்போ மிச்சம் இருக்க பேட்டரியில் ஒரு பிளாக் ஒயரை நம்ம சுவிட்சில் ஏதாவது ஒரு ஒயரில் கனெக்ட் பண்ணிடலாம். ஸோ இந்த பிளாக்கோட ஒயிட்டை கனெக்ட் பண்ணிடுறேன். கொஞ்சம் நல்லாவே டைட்டாக போட்டுருங்க. ஸோ சுவிட்சில் வர இன்னொரு ஒயரை மோட்டரில் வர பிளாக் ஒயரோட கனெக்ட் பண்ணிடலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கனெக்ட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கனெக்ஷன்ஸ் ஓவரு. ஸோ நம்ம அதெல்லாம் செட் பண்ணோம்னா ஒருத்தராக கனெக்ஷன் செக் பண்ணி பார்ப்போம் வருதானு, சவுண்டு வருதானு. ஸோ பார்த்தீங்கன்னா சவுண்டு வருது, கனெக்ஷன்ஸ் ஓகே, நிறுத்திடலாம். ஸோ இப்போ என்னென்னா இப்போ கனெக்ஷன்ஸ் ஓவர். ஸோ இப்போ அதை வந்து தண்ணியில் வச்சு வைக்கணும். அதுக்கு ஒரு சின்ன பிளாஸ்டிக் இதை எடுத்துருக்கேன். அதில் என்ன பண்ணோன்னா ஃபஸ்ட்டு எடுத்து நம்ம இப்படி ஓரமாக வச்சிடலாம். ஸோ இங்கே வச்சுட்டு நம்ம
இதெல்லாம் வெளியில் வர மாதிரி வச்சிடலாம். ஸோ இப்படி தான் நிற்க வைக்க போகிறோம். ஸோ கீழே எதுவும் சப்போர்ட் இல்லாதனால இப்படி வைக்கும்போது அதனால் சாஞ்சு வருது. இது எதுக்கும் நம்ம க்ளூகன் போட்டு ஒட்டிடலாம். பட் தான் தண்ணியில் வரும்போது அது அந்தளவுக்கு நிற்காது. பட் நம்ம இப்படி சப்போர்ட் வச்சுக்கா அது அப்படியே ஸ்ட்ரைட்டாக நிற்கும். சரி வாங்க இப்போ க்ளூகன் போட்டு இங்கே ஒட்டிடலாம். ஸோ ஒட்டிட்டா அப்போ தான் கொஞ்சமாக நிற்கும் அது. சரி வாங்க க்ளூகன் ஒட்டிட்டு பார்ப்போம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா போட்டு ஒட்டிட்டேன் ஓரளவு. ஸோ அப்படியே நிற்கிது. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த பாட்டிலில் இன்னொரு பாட்டில் வச்சுருக்கேன். அங்கே உள்ளே வந்து மோட்ரு வச்சுருக்கேன். உள்ளே டியூபை கனெக்ட் பண்ணி அப்புறம் இந்த ஒயர் கனெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா மோட்டர்லேருந்து ஒயர் வந்து பேட்டரியிலையும், பேட்டரியிலேருந்து ஒரு ஒயர் வந்து சுவிட்ச்லேயும், சுவிட்ச்லேருந்து ஒயர் வந்து மோட்டர்லையும் கனெக்ட் ஆகிருங்க. இதுதான் கனெக்ஷன்ஸு. சரி வாங்க இப்போது இதில் வந்து தண்ணியை ஊற்றுவோம். தண்ணி ஊற்றும்போது கொஞ்சம் பொறுமையாக ஊற்றுங்க. கொஞ்சம் ஃபுல்லாகவே ஊற்றிக்கலாம். இன்னும் கூட ஊற்றிடலாம். ஸோ பார்த்தீங்கன்னா தண்ணி முக்கால்வாசி ஊற்றிட்டேன். இப்போ நம்ம சுவிட்ச் ஆன் பண்ணுறேன். எப்படி ஏறுதுன்னு பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஏறுது. சரி ஃபஸ்ட்டு ஏறிட்டு பார்ப்போம். ஸோ பார்த்தீங்கன்னா தண்ணி ஏற அப்படியே வாட்டர் ஃப்ளோ ஆகுது. பார்க்க நல்லாவும் இருக்குது, சூப்பராகவும் இருக்குது. வாட்டர் ஃபவுண்டன் மாரி அப்படியே தண்ணி நல்லா ஃப்ளோ ஆகுது. பார்க்க நல்லாவே இருக்குங்க, சூப்பராகவும் இருக்குது. ஸோ வீட்டில் கூட இது சிம்பிளாக பண்ணலாம். பார்த்தீங்கன்னா மோட்ரு ஓட ஓட மேலே அப்படியே தண்ணி ஏற அப்படியே மேலே ஃப்ளோ ஆகி ஃபுல்லாகி அப்படியே மேலே கீழே வந்து அப்படியே ஃப்ளோ ஆகுது. வாட்டர் ஃபவுண்டனுக்கு நல்லாவும் இருக்குது, சூப்பராகவும் இருக்குது. ஸோ வீட்டில் இதையும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் நீங்கள். சரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து சொல்லலாம். எதாவது கமெண்ட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோ மீட் பண்ணுவோம். தேங்க்யூ, பாய், டேக் கேர்.